வேர்க்கை ஏற்காதே வீழும் சூரியனே, தர்மம் தோற்காதே ஆளும் காவலனே. வேர்க்கை ஏற்காதே வீழும் சூரியனே, தர்மம் தோற்காதே ஆளும் காவலனே. கசிந்திடும் கண்ணீரை திரும்பிடச் செய்யா, மறைவிடும் நெஞ்சத்தில் மழையென பெய்யா. ஆழ்மனதில் சூழும் இருளை நீளும் துயரை பாடும் விதியை நீக்கும் தீயே நீ ஐயா. வந்தாயையா வந்தாயையா, வாழ்வை மீண்டும் தந்தாயையா. வந்தாயையா வந்தாயையா, வாழ்வை மீண்டும் தந்தாயையா. கல்வி வள்ளல் திரு ஜி.எஸ். சாமிநாத செட்டியார் அவர்களின் அறப்பணிகள். ஸ்ரீ கோடிலிங்கம் ஐயாவின் பார்வையில் திரு ஜி.எஸ். சாமிநாத செட்டியார் அவர்கள் பாரம்பரியமிக்க குடும்பத்தில் பிறந்தவர். அறச்செயலில் ஈடுபட்டு ஆன்மீக பணியில் அவரை ஈடுபடுத்தியவர் அவருடைய அன்னை கோமளத்தம்மாள். தம் பாட்டனார் பெற்றிருந்த செல்வத்தை அறப்பணிகளிலும் ஆன்மீக தொண்டிலுமாக செலவழிப்பதற்குரிய நல்ல மனங்கொண்டிருந்தவர் ஜி.எஸ். கல்விக்கும் பசி ஆற்றுவிக்கும் செயலுக்கும் தெய்வ வழிபாட்டிற்கும் பல அறக்கொடைகளை நல்கியவர். வைத்தீஸ்வரன் கோவிலில் ஒரு சத்திரம் இவரது குடும்ப வம்சாவளியில் வந்தது. பயணிகள் அங்கு தங்கி பசியாறவும் வழிப்போக்கர் தாகம் தீர்க்கவும் அமைந்தது. கிருஷ்ணாபுரம் ஊராட்சி எல்லையில் ஒரு சாவடி, அதுவும் பொதுமக்கள் பயனுறவும் கால்நடைகள் தாகம் தீர்க்கவும் பெரிய நீர்த்தொட்டி அமைக்கப்பட்டது. பாலக்காட்டில் பகவதி அம்மன் கோவில் கட்டப்பட்டு நாள்தோறும் பூசை நடைபெறவும் வறியவர் பசியாறவும் ஏற்பாடு செய்யப்பட்டது. கல்விக்கான தொண்டு குறிப்பிடத்தக்கது. அவரிடம் கல்வித்தொகை பெற்று வாழ்க்கையில் உயர்ந்தோர் பலர். அவர்களில் சிலர் பெரும் பதவி வகித்தனர். தஞ்சை சாலையில் குறவன் குடிசைக்கு எதிரில் நகராட்சி பள்ளிக்கூட கட்டடம் கட்டி கொடுத்தார். பொது மக்களின் துன்பம் துடைக்க மருத்துவ உதவி செய்தார். குடந்தை அரசு மருத்துவமனையில் ஒரு கட்டடம் இன்னும் அவர் பெயரை தாங்கி நிற்கிறது. அவரது அறப்பணிகளில் இரு கண்களாக கருதப்பட வேண்டியவை வள்ளலார் மாணவர் இல்லம் மற்றும் சிவகுருநாதன் செந்தமிழ் நூல் நிலையம். மாணவர் இல்லம் சிறப்புற தொடர்ந்து நடக்க தம் சொந்த நிலப்புலங்களை தானமாக வழங்கினார். நூல் நிலையத்தை பராமரிக்க குத்தாலம் அருகே தமக்குள்ள நிலத்தை சிறப்புற நூலகம் நடத்துதற்கு வழங்கினார். நூலக பணிக்கென அறங்காவலர் குழு ஒன்று அமைத்து அதனை சிறப்புற நடத்த கோரினார். அத்தகைய அருளாளர் ஜி.எஸ். அவர்களின் நூற்றாண்டு தொடக்கத்தை போற்றும் இந்நன்னாளில் அவரது அறப்பணியை எண்ணி எண்ணி அகம் மிக மகிழ்கிறேன்.